இன்னைக்கு பரவலாக பரவிட்டு இருக்க இன்னைக்கு கரோனா வைரஸ் அதுலேருந்து நம்ம எப்படி மீள்வது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம கையாண்டுக்கிட்டு இருக்கோம். இந்த டயத்தில் நம்ம எப்படி வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மூலிகை டீயை நீங்கள் குடிக்கிற மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஒரு சளியும் நம்ம உடம்புல தங்காத, அதே மாதிரி கரோனா தொற்று கூட நம்ம உடம்புல இருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சளியை அகற்றக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த மூலிகை டீயை எப்படி தயாரிக்கணும், எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 3 ஏலக்காய், 3 மிளகு, 3 கிராம்பு, லவங்கப்பட்டை லைட்டாக சின்னதாக உள்ளது 4மே நச்சுங்க, அதை பொடி பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறமா தண்ணீரை கொதிக்க விடுங்க. அதாவது ஒரு 2 டம்ளர் தண்ணீரை ஊற்றி கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 துளசி இலையை அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பொடி பண்ணி வச்சுருந்ததை நீங்கள் அதில் நீரில் போட்டுருங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் டீ தூள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா 1 டம்ளர் பால் அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட அப்புறம் அந்த பால் எடுத்து வடிகட்டிட்டு நீங்கள் குடிக்கலாம். இப்படி குடிக்கும்போது நெஞ்சில் இருக்கக்கூடிய சளிகள், காய்ச்சல் இதெல்லாம் குணமாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம அந்த மிளகு, இந்த கிராம்புலாம் பயன்படுத்துறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்தி இந்த சளியிலேருந்து நம்மளை விடுபடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கொரோனா தொற்று வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பொருளாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.